ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்விஜே சேனல். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். கொட்டாவி எதனால் வருகிறது? நார்மலாக நம்ம உடலில் நடைபெறக்கூடிய ஒரு விதமான அனிச்சை செயல் தான் கொட்டாவின்னு சொல்லுவோம். அதாவது மூளைக்கு தேவைப்படுற ஆக்சிஜனோட அளவு குறையும் போது மூளை செல்கள் ரொம்ப சோர்வடைஞ்சு போயிடும். இதை தவிர்க்கிறதுக்கு நுரையீரலோட செயலை துரிதப்படுத்த தான் கொட்டாவி என்ற நிகழ்வு நடைபெறுது. ஒருவர் கொட்டாவி விட்டதை பார்த்தா மற்றவங்களுக்கு கொட்டாவி வரும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து தான். இது உண்மை கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வேலையில் ஒரு குழுவினர் ஈடுபட்டிருக்கும் போது அந்த குழுவில் இருக்க எல்லா நபர்களுக்கும் பணி சூழல், அங்கே இருக்க சுச்சுவேஷன் காரணமாக களைப்பு, சோர்வு எல்லாம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு கொட்டாவி வரும். ஆனால் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தருக்கு கொட்டாவி வரும் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.